ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ரியாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே ஹெல்த்தியான டேஸ்டியான நம்ம 7 months பேபியிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடக்கூடிய ராகி கஞ்சி தான். இது நம்ம ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், நான் முந்திரி, பாதாம், அது கூடவே 1/4 கப் அளவுக்கு ராகி மாவு, 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை, அப்புறம் 1/4 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம முந்திரி, பாதாம், சர்க்கரையை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவுமே ஹெல்த்தி, பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு கம்மியாக சர்க்கரை சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லது. நம்ம காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இது செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் அந்த பவுல் வச்சுக்கலாம். வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கெட்டிகள் அப்போ தான் வராமல் இருக்கும், இல்லைனா சீக்கிரமாக கெட்டிகள் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொதித்து வரும்போது 1/4 டம்ளர் அளவுக்கு காய்ச்சாத பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 பவுல்லையும் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே பாதாம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ராகி கஞ்சி வீட்டில் டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் சேனல்.